இப்போ நம்ம பாடஞ்சு ஒரு 90ஸ்ல இருக்கிற ஒரு வீட்டுக்கு தான் ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க மக்களே. பார்த்தீங்களா, பழைய கம்ப்யூட்டர், இந்த வீடியோ கேம் இதெல்லாம் நான் சின்ன வயசில் விளையாடிருக்கேன். ஸோ எத்தனை பேர்கிட்ட இதெல்லாம் வந்து இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாவே இப்படி ஒரு வீடு இருக்குமா? இதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு அவங்களோட பழைய ஞாபகங்கள்லாம் வரலாம். அதாவது 90s கிட்ஸ்க்கு. டயர் எல்லாம் உருட்டி விளையாடி இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பழைய டிவி நைஸ்ல.